இன்னைக்கு வந்து நான் ட்ரை காஃப் வறட்டு இருமலை பற்றி வந்து நான் சொல்ல போகிறேன். வறட்டு இருமலுக்கு வீட்டிலேயே வந்து எளிமையான நிரந்தரமான கம்ப்ளீட் கியூர் கொடுக்கக்கூடிய ஒரு வைத்திய முறை. வறட்டு இருமலுக்கு பார்த்தீங்கன்னா தேன் ஹனி ரொம்ப வந்து ஒரு முக்கியமான ஒரு மருந்து. வெறுமனே தேன் எடுத்துக்கலாம். வெறுமனே தேன் எடுத்தாலும் வந்து ஆக்சுவலாக உங்களுக்கு ட்ரை காஃப் போயிடும். இருந்தாலும் நான் இந்த ஹனியை வச்சு ஒரு 3 வகையான ஒரு செயல்முறை நான் வந்து சொல்ல போகிறேன். அதை வச்சு நீங்கள் பண்ணி பாருங்கள், உங்கள் டிஃப்ரென்ஸ் என்ன நீங்கள் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் வெந்நீரில் 1 சிட்டிகை மிளகு, 2 சிட்டிகை அளவு வந்து மஞ்சள், அப்புறம் வந்து ஒரு 1 டீஸ்பூன் ஹனி, இதை கலந்து டெய்லியுமே வந்து ஒரு 2 காலையில் ஒரு வேளை, நைட் ஒரு வேளை, முடிஞ்சால் இரவு கூட ஒரு வேளை குடிக்கலாம். குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அந்த வறட்டு இருமல் முற்றிலுமாக போயிடும். ரெண்டாவது வந்து இந்த கற்பூரவள்ளி இலை, துளசி இலை, அப்புறம் வந்து கொஞ்சம் ஹனி, 1 டீஸ்பூன் அளவு ஹனி, அதை வந்து கொஞ்சம் நல்லா மென்று முழுங்கிட்டு ஒரு 1/4 டம்ளர் 1/2 டம்ளர் அளவு வெந்நீர் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அதுலேயுமே வறட்டு இருமல் இமீடியட்டாக போயிடும். மூன்றாவது பார்த்தீங்கன்னா வெற்றிலை, 2 மிளகு அளவு, அப்புறம் வந்து 1 டீஸ்பூன் அளவு தேன், இதையும் வந்து நல்லா மென்று சாரை முழுங்கிட்டு வந்தீங்கனாலும் உங்களுக்கு வறட்டு இருமல் போகிறது வந்து கண்கூடாக பார்க்கலாம். இது 3மே வந்து நீங்கள் வந்து டெய்லியுமே செய்யலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. எப்பேற்பட்ட வறட்டு இருமலாக இருந்தாலும் சரி, எவ்வளோ காலமாக இருந்தாலும் சரி, இந்த 3 விதமான செயல்முறைகளை செஞ்சுட்டு பாருங்க. குறிப்பாக இந்த ஹனி ரொம்ப முக்கியங்க. உங்கள் வறட்டு இருமல் போகிறத வந்து கண்கூடாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.